எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் சாங்லி முங்லி ஃபன்ஸ். அப்புறம் நான் தான் சர்வேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் இருக்க 10 அழகான இடங்களை பற்றி. வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் பார்க்கறத விட இப்போ இந்தியாவிலேயே இவ்வளோ அழகான இடங்கள் இருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த இடத்த பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஹிம்தான் வேலி, சிக்கிம். இது இமாலய மலைத்தொடரில் இருக்கு. கடல் மட்டத்துல இருந்து 3064 மீட்டர் உயரத்துல இருக்கு. இந்த பள்ளத்தாக்க ராட்சச பள்ளத்தாக்குன்னு சொல்றாங்க. சிக்கிம் போனா கண்டிப்பா இந்த வேலிக்கு போயிட்டு வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது டீ கார்டன் ஆஃப் மூனார். இந்த ஹில்ஸ் கேரளால இருக்கு. நிறைய பேர் கேரளாக்கு போயிருப்போம், ஆனால் இந்த மாதிரி ஒரு கார்டன் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. கேரளா தென்மேற்கு பகுதியில் மூணாரில் இது இருக்கு. இது தேயிலை தோட்டத்தால் சூழப்பட்டிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து 7000 கிலோமீட்டர் தூரத்தில் இது அமைஞ்சிருக்கு. இதுதான் நந்தாதேவி ஹில்ஸ். இது இந்தியாவிலே 2வது உயரமான மலை. நம்மளை போல எல்லாருமே இதில் போய் ஏறலாம். ட்ரக்கிங் போகிறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு இடம். இது பக்கத்திலே அழகா ஒரு தேசிய பூங்காவும் இருக்கு. அந்த பூங்கால நிறைய விலங்குகள்லாம் இருக்கு. அந்த பூங்கா பேரு நந்தாதேவி பூங்கா. இது ரொம்ப அழகான ஒரு பூங்கா. லைஃப்ல ஒரு டைம் ஆச்சு இந்த பூங்காக்கு நம்ம போயிட்டு வரணும். இதுதான் கிமான்ஸ்ரீ. ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஸ்பிதி ஆற்றின் அருகில் இது இருக்கு. 13,668 அடி உயரத்துல இது அமைஞ்சிருக்கு. இதோட மலை உச்சியில ஒரு பௌத்திய மடம் ஒன்று இருக்கு. இது 1855ஆம் ஆண்டு 100 துறவிகளால தொடங்கப்பட்டது. இப்போ இதை பார்க்க 100 கண்கள் வேணும், அந்த அளவுக்கு இது அழகா இருக்கு. இதுதான் டியோடர் ஃபாரஸ்ட், ஹிமாச்சல் பிரதேஷ். ஃபோட்டோகிராஃபியை யார் ப்ரொஃபெஷனாக நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகணும். இந்த ஃபாரஸ்ட் அவ்வளோ அழகா இருக்கும். அவார்ட் கிடைக்கிற அளவுக்கு அழகான ஃபோட்டோஸ் இங்கே எடுக்கலாம். இந்த இடத்தையே ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அந்தமான். இது எல்லாருக்குமே ஒரு தீவா தான் தெரியும். இந்த தீவு 325 தீவுகளை கொண்டது. இது 6408 கிலோமீட்டர் 2 பரப்பளவை கொண்டது. அந்த கடலோட தீவுகளும் பர்மா கடற்கரை இடையிலே அமைந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஒகேனக்கல் ஃபால்ஸ். காவிரி ஆற்றோட தென்பகுதியில் இந்த நீர்வீழ்ச்சி அமைந்திருக்கு. இது இந்தியாவோட நயகரா ஃபால்ஸ்னு சொல்றாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும் நயகரா ஃபால்ஸ் எவ்வளோ அழகானதுன்னு. அது கூட ஈக்குவலா இதை சொல்றாங்கன்னா அப்போ இது எவ்வளோ அழகா இருக்கும். இதுதான் மிசோரம். இதை சுற்றி உருட்டல் மலை, பள்ளத்தாக்கு, ஆறு, ஏரி, குளம் சூழ்நிலை இருக்கு. 21 மலைத்தொடர்களை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு உயரமான சிகரங்கள் இங்கே இருக்கு. மாநிலத்தின் நீளமும் அகலமும் வழியாக தான் இது எல்லாமே இயங்குகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகாராஷ்டிராவில் இருக்க ரோனா சர்வோ. மகாராஷ்டிராவின் புல்டானா மகாநதியில் இது இருக்கு. இது உப்பு ஏரின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா விண்கல் தாக்கத்தால் இது உருவாயிருக்கு. இது பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதோட கலர் பிங்க் கலராக மாறும். இதை பார்க்க நிறைய பேர் இங்கே வருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காஷ்மீர். இது பொதுவாகவே அழகான இடம்னு எல்லாருக்குமே தெரியும். பூமியில் இருக்க சொர்க்கம்னா அது காஷ்மீர் தான். இயற்கைக்கு ராஜாவை இது இருக்கு. இங்கே இருக்க பூக்கள்லாம் பார்க்க சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்க 100 கண்கள் வேணும்.